ஆபகுக் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பது இல்லை. நிச்சயமாய் உங்க காரியம் நிறைவேறும். உங்க வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் அது தாமதிப்பது இல்லை என்று வேதம் சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அநேக காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். பல நாட்கள் ஜெபித்து சோர்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவரே, நான் காத்திருந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் சொந்து போய் இருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த காரியம் நிறைவேறவில்லை என்று பல கேள்விக்குறிவுகள் ஆண்டவரை எழும்பி, ஆண்டவரே, இவர்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட இவர்களுக்காக செய்ய போகிறதை ஆண்டவர் சீக்கிரத்தில் செய்வீராக. சீக்கிரத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.